எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, நாம் எல்லாருக்கும் பிடித்தவங்களாக இருக்கணுமா, எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணுமா, அதுக்கு சின்ன சின்ன சில விஷயங்களில் நம்ம பண்ணினாலே எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும். முதல்ல நலம் விசாரித்தல். நலம் விசாரித்தல்னா என்ன? யாராச்சும் பார்த்தோம்னா, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கிறாங்க, உடம்பெல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம விசாரிக்கும்போது அவங்களுக்கு நம்மக்கிட்ட ஒரு அட்டாச்மெண்ட் உண்டாகும். அப்புறம் யார் தான் நலம் விசாரிக்கிறத விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு நம்மளை பற்றி ஒரு உயர்ந்த எண்ணம் மனசில் தோன்ற ஆரம்பிக்கும். ஆத்மார்த்தமாக உண்மையாக நலம் விசாரிக்கும்போது நமக்கிடையே இருக்க உறவு மேம்படும். ரெண்டாவது, ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது நம்ம பற்றியே பேசக்கூடாது. அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் நம்ம பேசும்போது அவங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் வரும். அப்போ நம்மக்கிட்ட பேசும்போது அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் பேசணும். நமக்கு பிடித்ததையே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அவங்களுக்கும் பேச சந்தர்ப்பம் கொடுக்கணும். மூணாவது, ஒருத்தர் நமக்கு உதவி செஞ்சாங்கன்னா மனசார பாராட்டணும். சின்ன உதவியோ பெரிய உதவியோ அது கணக்கு இல்லை. ஆனால் மனசார பாராட்டும் போது அவங்களுக்கு அது மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். யாரும் பலனை எதிர்பார்த்து உதவி செய்ய போகிறதில்ல. நம்ம நன்றி செய்வோம்னு நினச்சி நம்மளுக்கு உதவி செய்ய போகிறதில்ல. ஆனால் நம்ம ஒரு நன்றி சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு அடுத்தவங்களை சந்தோஷமாக இருக்க வச்சு பார்க்குறது தானே மனுஷனுக்கு தனக்கும் சந்தோஷம் உண்டாகும். அந்த சந்தோஷத்தை அடுத்தவங்களுக்கும் கொடுத்து நமக்கும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும். அடுத்தது பாராட்டுதல். ஒருத்தர் ஒரு நல்ல செயலை செய்யும்போது மனசார பாராட்டுங்க. அப்படி மனசார பாராட்டும் போது நமக்கு மனசுக்குள்ளே இருக்க போட்டி, பொறாமை அந்த எண்ணங்கள்லாம் விலகி போய் ஒரு நல்ல உறவு மேம்படுத்த உதவும். அதனால் யாரையும் மனசார மனம் திறந்து பாராட்டுங்க. ஒருத்தர் ஒரு செயல் செஞ்ச உடனே அவங்கள பாராட்டலாம் அப்படின்னு மனசுக்குள்ளாரே வச்சுட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளை பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிக்கும். இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி ஆயில் பாட்டில்லாம் வாங்குவோம். இதுக்கு இப்படி மூடி இருக்கும். அந்த மூடியை திறந்தால் இந்த மாதிரி ஒரு உள்ளார கொடுத்துருப்பாங்க. அது எதுக்கு தெரியுமா? நம்ம ஓப்பன் பண்ணி தூக்கி போட்டுறக்கூடாது. அதை நீங்கள் உள்ளாரையே வச்சுருந்து அது நம்மளுக்கு ஆயில் ஊற்றுற அளவை கம்மி பண்ணும். எடுத்தோன்னே இப்படி ஊற்றிட்டோம்னா எல்லா எண்ணெயும் கொட்டிடும். அது அப்படி இந்த மூடி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஆயில் விழுகிறதுக்காக தான். அப்புறம் திருப்பி அதே உள்ளார வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஆயில் ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வரும். நன்றி.